friends, welcome to my channel. So in this video, we will discuss the editorials of 19th July, okay? So 19th July, la enna editorials important appdin solla paathinga nengla Rocky Summit. So in the article oda crux therinjikkinga podum, the whole article is not important, and adhe mari a fishy matter in the article la main deep analyze pannalam, plus added to it getting the language count right. So this article is all about census with respect to language. So in the article la namma discuss pannalam, okay? And added to it a tough road to academic excellence. So Institute of Eminence base panni vandirukra article namma yerkanave in the article la paathirpom, but however idhila sila points can be inferred, so we will discuss this article in detail, okay? And adhe mari restoring faith in EVMs, so electronic voting machine base panni vandirukra article, we will discuss this article, okay? And adhe mari single file la Wuhan breakthrough appdin solli vandirukku, even this happens to be an important article, so we will discuss this, okay? So coming to the first article, Rocky Summit. So in the article la enna solla varanga, inga US and Russia eduthu paarenga, then they had Cold War for decades and both happened to be strongest nuclear powers and both have different ideologies, like US follow capitalism and Russia follow socialism, and idhukku naduvula ஒரு மீட்டிங் ஹெல்சன்கில நடந்தது, அண்ட் இந்த மீட்டிங் அவங்க இத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துக்கணும், சோ தட் தி டென்ஷன்ஸ் பிட்வீன் தி டூ could have come down and they could have worked together to address the global issues. ஆனா இந்த மீட்டிங்க்கு முன்னாடியே ஒரு அலிகேஷன் மிஸ்டர் ட்ரம்ப் மேல, அதாவது என்னன்னா இவர் எலெக்ஷன்ல ஜெயிச்சது வந்து ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் இவர் ஜெயிச்சிருக்காரு அப்படினு சொல்லிட்டு ஒரு அலிகேஷன் ரைஸ் ஆச்சு பிஃபோர் தி மீட்டிங். சோ ரஷ்யன் இன்டர்ஃபெரன்ஸ் இஸ் தேர் வித் ரெஸ்பெக்ட் டு யுஎஸ் எலெக்ஷன் அப்படினு சொல்லிட்டு ஒரு அலிகேஷன். அண்ட் இந்த ஆர்டிகல் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மீட்டிங்ல தே ஹட் many things to discussed about, ana Mr. Trump's emphasis was more on to prove that Russia oda interference illa appdin solittu prove pandradhukaga dhaan ivarude emphasis adhigamaga irundha. So oru genuine ana issues ella vittittu idha pathi pesirukranga and idha pathi emphasis pannirukanga, and ipdi emphasis pandradhunala oru vela Russia would have played a role appdin solittu oru question mark raise agiradha indha article solranga. And added to it sila naatkal munadi dhaan Russian intelligence they hacked the emails of officials in US and idha leak kuda pannanga emails ella. And in the article enna solla varanga, so idha vandu oru periya concern ah paatha idhukku against ah pesirukanum, but again Mr. Trump accepted the Russian intelligence and idha oru periya issue avum edukala. And idhu illama indha Helsinki la nadandha meet was a closed door meeting it seems, so enna pesirukanga therla, but obviously they should have discussed the global issues and many concerns, but however it is only through the progress we will get to know the outcome of this meeting, seringla? So enna output அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சன்ஸ் எடுக்கும் போது தான் தெரியும். ஓகே, ஐ ஹோப் இட் இஸ் கிளியர் டு யூ. நவ இந்த ஆர்டிகல் என்ன சொல்றாங்கன்னா, இஃப் யூ டேக் யூஎஸ் அண்ட் ரஷ்யா தென் தேர் ஆர் மெனி கன்சர்ன்ஸ் விச் போத் கேன் லுக் அப்பான், ஆர் மெனி ஜோன்ஸ் விச் போத் கேன் லுக் அப்பான். அண்ட் த ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ஸ்டார்ட் ட்ரீட்டி அப்படின்றாங்க. ஸோ ஸ்டார்ட் ட்ரீட்டினா விச் ஹேப்பன்ஸ் டு பி ஸ்ட்ராட்டஜிக் ஆர்ம்ஸ் ரிடக்ஷன் ட்ரீட்டி. ஸோ இந்த ட்ரீட்டி பத்தி தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, யூபிஎஸ்சி இஸ் நாட் கோயிங் டு ஆஸ்க், பட் ஹவர் திஸ் ஹேப்பன்ஸ் டு பி அ ட்ரீட்டி பிட்வீன் யூஎஸ் அண்ட் ரஷ்யா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அண்ட் திஸ் ட்ரீட்டி இஸ் கோயிங் டு எக்ஸ்பயர் இன் 2021. ஸோ வேலிடிட்டி வந்து முடிஞ்சு போயிடும் 2021ல. அண்ட் இப்போ ரஷ்யா தே ஆர் ஷோயிங் இன்ட்ரெஸ்ட் டு எக்ஸ்டெண்ட் தி வேலிடிட்டி of the treaty. So idukaga or high level talks kandipaga nadathano, that is between US and Russia. So this is one zone which both the countries have to focus on. And ide madri Ukraine crisis is there, which again both the nations should look upon. So friends, Ukraine crisis apathi or rendu line solran, adhavudhu Ukraine came out of Russia in 1991, okay? And Ukraine la pathina anga vande or proper ana democratic setup kediyadu first of all, and added to it economy pathina romba weak ana economy. And after the disintegration of USSR, adhavudhu after 1991 when they came out of USSR, அவங்களுடைய policies were wavering between west and the east. So Ukraine happened to be a part of eastern Europe, and generally இவங்களுடைய ideologies are something which is associated with socialism, but US oda influence was there in Ukraine. And in the year 2013 Ukraine became a part of NATO. நம்ம நேத்து பாத்துறோம், அதாவது North Atlantic Treaty Organization ல Ukraine became a part. And இப்போ NATO குள்ளேயே US is asking Ukraine to impose sanction on Russia, but Ukraine அப்படி பண்ண முடியாது because of varieties of reason. So ரெண்டு பேருக்கு நடுவுல மாட்டிக்கினாங்க யுக்ரைன், தட் இஸ் யுஎஸ் அண்ட் ரஷ்யாக்கு நடுவுல மாட்டிக்கினாங்க, அண்ட் தேர் வேவரிங் பிட்வீன் தி டூ. அண்ட் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த இயர் 2013 வென் தே வேர் அபவுட் டு பிகம் அ பார்ட் ஆஃப் யூரோப்பியன் யூனியன், ரஷ்யா அப்போஸ்ட் திஸ். அண்ட் ரஷ்யா என்ன செஞ்சாங்கன்னா, தே வென்ட் அண்ட் அனெக்ஸ்ட் கிரீமியா. ஸோ கிரீமியா யூஸ்டு டு பி அ பார்ட் ஆஃப் ரஷ்யா பிஃபோர், அதாவது ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் 1900s பார்த்தீங்கன்னா கிரீமியா யூஸ்டு டு பி அ பார்ட் ஆஃப் ரஷ்யா, பட் ஹவர் ஆஃப்டர் 2013 கிரீமியா வாஸ் அனெக்ஸ்ட் பிகாஸ் ஆஃப் இட்ஸ் ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ். நவ வாட் ஐ வாண்ட்
you to do is, please write down in the comment box, Crimea is in between which of the following seas? Either Eldunga. And what I also want you to do is, please write down in the comment box, what is the meaning of this term? That is, Euromaidan. So, if Crimea la paathinga, there are many supporters for Russia. And Ukraine liyum, this situation is prevailing. And USA is influencing Ukraine to go against Russia. So, rendu perukku naduvula maatikkanga. Okay. So, this is the crux of the Ukraine issue. And ipo indha issue na edukkanona, it will again take a separate video for me to complete this. But I have given you the basic, so you can add on points to it. So coming back to the article. So in the article, lena solla varanga, see, ipo in the Ukraine crisis irukna, rendu nationume idha consider pannala, and added to it, civil war in Syria. So even Syrian issue is something where both the nations are involved. And idu illama Iran nuclear deal. So joint comprehensive plan of action ungalku therinjirukum, which consists of P5 plus 1 nations. So P5 la Russia and US both are there. Fine. So ivanga rendu perukulla differences irundhu kuda, adhavad US and Russia ku naduvula differences irundhu kuda, இந்த டீல எடுத்துட்டு வந்தாங்க. பட் அகைன் ட்ரம்ப் இஸ் டூயிங் அவே வித் தி ஈரான் நியூக்ளியர் டீல். சோ இட் இஸ் இம்பார்ட்டன்ட் ஃபார் போத் தி நேஷன்ஸ் டு பிரிங் அ சொல்யூஷன் வித் ரெஸ்பெக்ட் டு தீஸ் இஷ்யூஸ். அண்ட் இதுவும் இல்லாம போத் தி நேஷன்ஸ் ஹேவ் நியூக்ளியர் வெப்பன்ஸ் அண்ட் இன்டர் கான்டினென்டல் பேலஸ்டிக் மிசைல்ஸ். சோ இதோட ட்ரெட்ஸ் இஸ் ஆல்சோ தேர். சோ இதையும் மிட்டிகேட் பண்ணணும். சோ இந்த மீட்டிங் இவங்க இதுக்காக எல்லாம் யூஸ் பண்ணிருக்கலாம், அதாவது ஜென்யூன் ரீசன்ஸ்க்காக யூஸ் பண்ணிருக்கலாம் சொன்ன இல்லையா ஃபர்ஸ்ட். சோ தீஸ் ஆர் தி ஜென்யூன் ரீசன்ஸ். பட் அகைன் இட் இஸ் அன்கிளியர் வெதர் த டாக்ஸ் இஸ் கோயிங் டு பிரிங் இன் அ சேஞ்ச் இன் தி பாலிசி of both the countries. And added to it, in the article la enna solla varanga, Ukraine crisis ku apparam USA and Russia ku nadula irukkira gaps have widened, and USA is trying different methods to isolate Russia. So Iran and Russia sanctions aga irukatom illa trade cut down aga irukatom, so USA is pressurizing to isolate Russia. But however, one should also know that this is quite unsuccessful, because even Russia has an ambitious foreign policy, and even they are powerful enough to handle these things. And added to it, see, ipo ரஷ்யாவோட டாமினன்ஸ் பார்த்தீங்கன்னா, இட் இஸ் தேர் இன் ஈஸ்டர்ன் யூரோப் அஸ் வெல் அஸ் இன் வெஸ்ட் ஏஷியா. சோ இதுதான் எங்க ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பவர்ஃபுல்லா தான் இருக்கிறாங்க. சோ US என்னதான் சாங்ஷன்ஸ் எடுத்துட்டு வந்தாலும், இட் இஸ் நாட் கோயிங் டு இம்பாக்ட் ரஷ்யா டு அ கிரேட்டர் எக்ஸ்டென்ட் பிகாஸ் ஆஃப் தேர் ஃபாரின் பாலிசிஸ் அண்ட் த பவர்ஃபுல் ஹோல்டிங் ஆஃப் தோஸ் ரீஜன்ஸ். ஸோ இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்கன்னா, சி, இந்த மாதிரி ஒரு கோல்டு வார் ஐடியாலஜி வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஃபரன்சஸ் மேக் பண்ணிக்கிறத விட, போத் ஹாவ் டு ஒர்க் டுகெதர். ஃபார் எக்ஸாம்பிள், யூஎஸ்ஏ அவங்களுடைய கோல்டு வார் மைண்ட் செட்டை விட்டுடணும், அண்ட் இந்த மாதிரி சாங்ஷன்ஸ் ரஷ்யாவை ஐசோலேட் பண்ணுறதுக்கான எடுத்துகிட்டு வர ஸ்டெப்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிடணும். அண்ட் ரஷ்யா இதுக்கு என்ன பண்ணலான்னா, தே ஹாவ் டு லீவ் தேர் ஆட்டிடியூட், and they should be more open and stable with respect to their dealings. See, rendu perku differences of opinion irukku, and both have a sense of bitterness of the past. But however, this should not be taken into consideration again and again. And idha vittu veliya vandu, both need to develop a good relationship so that it is not only beneficial to them, but even it is beneficial for the world. And this should have been the message from Helsinki, appdin solittu or hope oda indha article la mudichirranga. Fine, I hope this article is clear to you. So in the article lendu one could have a sense that there is again an emergence of cold war அப்படினு சொல்லிட்டு ஒரு சென்ஸ் தெரியும். Okay, so that's it with respect to this article, friends. We'll move on to the next article, that is a fishy matter. Okay, so there is a chemical which is called as formaldehyde, and in the chemical trace பண்ணிருக்காங்க fish ல. So formaldehyde, which happens to be a toxic chemical, is found in fish right now. And எங்க கண்டுபிடிச்சாங்க அப்படினு சொல்லிட்டு கேட்டிங்கனா, it is like in Kerala they have found this, and even in Tamil Nadu as well as in Goa they have found that formaldehyde is present in fish. And friends, இங்க you need to know one thing, that is called as ஆபரேஷன் சாகர் ராணி. சோ சாகர் மீன்ஸ் ஓஷன், அதாவது ஹிந்தில ஓஷன் அப்படின்னு. சோ ராணி ஆஃப் ஓஷன் ஃபிஷ் தானே. சோ திஸ் ஆபரேஷன் ஹஸ் பீன் பாட் பை கேரளா கவர்மெண்ட் டு ஃபைண்ட் அவுட் தி கண்டாமினேஷன் இன் தி ஃபிஷ். ஓகே, சோ இந்த சாகர் ராணி ஆபரேஷன் மூலியமாக கேரளா கவர்மெண்ட் ஹஸ் ஃபவுண்ட் அவுட் தட் ஃபார்மால்டிஹைட் இஸ் தேர் இன் தி ஃபிஷ். ஓகே, அண்ட் ஆடட் டு இட், அ ஸ்டடி ஹஸ் ரிவீல்டு தட் நியர்லி அபவுட் 5-20 ppm ஆஃப் கெமிக்கல் இஸ் ஃபவுண்ட் இன் போத் ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷஸ் அஸ் வெல் அஸ் மெரைன் வாட்டர் ஃபிஷஸ் இன் தி சிட்டி மார்க்கெட்ஸ் ஆஃப் சென்னை அண்ட் கொச்சி அப்படின்னு கூட ஒரு ஸ்டடி சொல்லியிருக்கான். ஓகே, and Goa la food and drug administration, that is the department in Goa, avanga enna sonanga na, see, you are telling formaldehyde is present, okay, but again the amount which is present is on a par with naturally occurring formaldehyde in the marine fishes abindranga. So marine fishes ne eduthina adula formaldehyde irukum, and adula evlo percentage irukum adhe percentage da is there, so nothing is there to worry abindu solta food and drug administration department of Goa solliranga. But however, the people or the residents of Goa started accusing the government, saying that they are playing with the health of the people abindu சொல்லிட்டு அக்யூஸ் பண்ணாங்க. ஓகே, அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மால்டிஹைட் அப்படினு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இட் ஹஸ் பீன் banned. ஃபைன், சோ தேர் இஸ் a body which is called as FSSAI, that is food safety and standard authority of India, and இவங்கள பத்தி உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். தட் இஸ் they happen to be an autonomous body. ஓகே, சோ they happen to be an autonomous body under the Ministry of Health and Family Welfare, and இவங்கள food safety and standard act 2006 மூலமாக கான்ஸ்டிட்யூட் பண்ணாங்க. ஓகே, அண்ட் இவங்களுடைய வேலை என்ன அப்படினு
சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தே ஆர் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ப்ரொடெக்டிங் அண்ட் ப்ரொமோட்டிங் பப்ளிக் ஹெல்த். ஸோ இதை எப்படி செய்வாங்கன்னா த்ரூ தி ரெகுலேஷன் அண்ட் சூப்பர்விஷன் ஆஃப் ஃபுட் சேஃப்டி. ஸோ சிம்பிளா சொல்லணும்னா ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அண்ட் அசோசியேட்டட் ஃபுட் ஸ்டஃப் பேஸ் பண்ணி தே வில் பிரிங் இன் அ ரெகுலேஷன் அண்ட் தே வில் பிரிங் இன் அ ஸ்டாண்டர்ட்ஸ். ஃபைன். ஸோ இவங்க ஹாவ் பேண்ட் ஃபார்மாலிட்டி இன் தி ஃபிஷ் அண்ட் ஈவன் இன்டர்நேஷனல் ஏஜென்சி ஃபார் ரிசர்ச் ஆன் கேன்சர் இவங்களும் இந்த கெமிக்கலை கார்சினோஜன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தட் இஸ் இட் ஹாஸ் தி பொட்டன்ஷியல் டு காஸ் கேன்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வை பிகாஸ் இஃப் யூ டேக் ஃபார்மாலிட்டி then it is used in industries such as textiles, printing and so on. And இது மூலமாக cancer spreading இருந்தது. Okay, so in the evidences are based பண்ணி தான் they have found out this. And added to it, if you also take formaldehyde orally, then also it causes cancer. And there is a study in US which also reveals that humans consume 11 milligram of chemical through dietary source every day it seems. So in the facts and figures லாம் அவசியம் இல்லை, but however இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா formaldehyde consumption is there and this may be one of the reason for cancer. Okay, so one could understand that. And added to it, in the article வந்து why is formaldehyde in fish a problem அப்படின் சொல்டு explain பண்ணிறாங்க. So first thing என்னனா, see, if you take fresh fish, then அதில preservatives add பண்ணக்குடாது. See, everyone knows that tropical region fish உடைய self life பாத்திங்கனா, it will be very less. Okay, so freshness வந்து, it will be only for few days. But this is not same with respect to the temperate region fish. அதனால் தான் temperate regions are prevailing more in fish industries. So அங்க fishery வந்து one of the occupation நல்ல prevail ஆகுது. அதுக்கு ரீசன் வந்து என்னன்னா செல்ஃப் லைஃப் ஆஃப் தி ஃபிஷ் அதிகம். So they can transport, store the fish and so on. But இங்க we cannot do that because shelf life is less. And இந்த மாதிரி formaldehyde யூஸ் பண்ணா கேன்சர் தான் வரும். So இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா suppliers who supply fish இவங்க வந்து unethical practice பண்றதாக தெரியுது. And added to it, it causes cancer, it causes gastric irritation and there is also absence of evidence. And one more point which you need to know is that see, even we cannot blame the vendors or the suppliers fully. Why? Because the presence of formaldehyde is very difficult to detect. Why? Because it is colorless and it is odorless. And ஒரு ப்ராப்பரான டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் we can find out that the particular fish has formaldehyde அப்படின்னு சொல்லிட்டு. So fish apply பண்றவங்களுக்கு இது எங்க தெரிய போகுது? Okay. And added to it, இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்கன்னா, see, marine fishes இருக்குன்னா they are improperly frozen. That is during transportation. ஒரு ஐஸ் பேக்டு கண்டெய்னர் ஒரு கூலான டெம்பரேச்சர்ல அவங்களை வச்சிருந்தோம்னா then அவங்களுடைய லைஃபும் நல்ல அதிகமாக இருக்கும். பட் இது இம்ப்ராப்பர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால formaldehyde அவங்களுக்குள்ளேயே நேச்சுரலா டெவலப் ஆகும். That is fish forms in them naturally. சரியா? So one may ask a question. So அப்போ நேச்சுரலாவே இங்க ஃபார்ம் ஆகுதுன்னா then whether it is also riskier அப்படினு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா here the article tries to say no, that is not a big issue. So it is not carcinogenic and it can be consumed. Why? Because this binds to the tissue and it gets mixed up with the tissues. So இதோட எஃபெக்டிவ்னஸ் வந்து கம்மி ஆயிடும். பட் நீங்க formaldehyde மேல ஆட் பண்றீங்கன்னா then it does not binds with the tissue and it remains free which causes cancer. சரிங்களா? So in the article என்ன சொல்ல வராங்கன்னா, so one needs to measure free formaldehyde versus bound formaldehyde and இங்க the Goa government must take in step. ஏன்னா because கோவால இருக்கிற ஃபுட் சேஃப்டி அட்மினிஸ்ட்ரேஷன் அதாவது ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் ஏற்கனவே இந்த பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. தட் இஸ் தீஸ் ஆர் நேச்சுரலி பவுண்டட் அண்ட் இட் டஸ் நாட் ஹாவ் எ கிரேட் கன்சர்ன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தே நீட் டு டூ R&D and they need to demarcate what is naturally made formaldehyde and what is artificially placed formaldehyde appdin solittu classify panni they have to bring in a report. So or safe and unsafe consumption ku ethavaru or distinction eduthu varanum, that too in a transparent manner. Ipdi eduthu vandona then we can mitigate this issue appdin solittu inda article la mudichirranga. Okay, so I hope this is clear to you. So friends, this question can be asked in UPSC prelims. So eppadi kekkalam appdina, first of all sagar rani na enna nu kekkalam. But however state schemes la எதுமே கேக்குறதில்ல, ஸ்டேட் எடுத்து வர ஆபரேஷன்ஸ்லாம் கேக்குறதில்ல. பட் அகைன் திஸ் இஷ்யூ இஸ் சம்திங் விச் இஸ் ப்ரிவேலிங் இன் மோர் தென் 2 or 3 ஸ்டேட்ஸ் அப்படினு சொல்றதனால தே கேன் ஆஸ்க். அப்படி இல்லையா, வாட் ஆர் தி எஃபெக்ட்ஸ் ஆஃப் ஃபார்மாலிடிஹைட் இன் தி ஃபிஷஸ் அப்படினு சொல்லிட்டு கேக்கலாம். ஆர் இப்போ நம்ம பார்த்தோம் தெரியுமா ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் லைக் ஃபார்மாலிடிஹைட் கேன் பி பிரசன்ட் நேச்சுரலி இன் தி ஃபிஷ் அப்படினு சொல்லிட்டு கேக்கலாம் சென்டென்ஸ்ல. அண்ட் நேச்சுரலி ஃபவுண்ட் ஃபார்மாலிடிஹைட் இன் தி ஃபிஷ் டஸ் நாட் ஹேவ் ஹெல்த் எஃபெக்ட்ஸ் அப்படினு சொல்லிட்டு கேக்கலாம். அண்ட் ஈவன் FSSAI தே ஹேவ் பேண்ட் ஃபார்மாலிடிஹைட் இன் தி ஃபிஷஸ். இந்த ஃபேக்ட்ஸ் கேக்கலாம். புரியுதுங்களா? சோ ஐ ஹோப் this issue is clear to you so that UPSC prelims la epdi question ketalu you can answer appdin solta I believe. Fine, so that's it with respect to this article friends. And now coming to the next article, that is getting the language count right. So first in the article la author enna solrarna, see, one must know the importance of language. Why? Because or a language aliduna then adu silent ah da aliyuma, because language oda nature vandu invisible. So or a language existence la irukna then adu namba use pandra varaikum da irukume thavara adu namba use pandrad stop pantona then it will easily vanish. And or a small bureaucratic decision which may be wrong can destroy a language appdinu solla varaaru. And idha or form of violence
கூட சொல்றாரு. ஏன் இதை வைலன்ஸ்னு சொல்றாருன்னா, ஒரு லாங்குவேஜ் அழியுதுன்னா தென் அதோடைய நாலேஜும் அழிஞ்சு போகும், பிளஸ் த கல்ச்சர் விச் த லாங்குவேஜ் ஹஸ் மெயின்டைன்டு த்ரூ அவுட் தி சென்ச்சுரிஸ் அது கூட அழிஞ்சு போகும். ஸோ த கவர்மெண்ட் மஸ்ட் பி சோ கேர்ஃபுல் ஸோ தட் தே மெயின்டைன் தி ஸ்டெபிலிட்டி ஆஃப் அ லாங்குவேஜ். ஓகே, ஸோ இந்த ஆர்டிக்கல்ல சென்சஸை பத்தி பேசுறாங்க. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, லைக் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஒரு லேண்ட்மார்க் சென்சஸ் எப்போ எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இட் வாஸ் இந்த இயர் 1931. வை? பிகாஸ் 1931 சென்சஸ்ல தான் காஸ்ட் அண்ட் கம்யூனிட்டியை வந்து ஆட் பண்ணாங்க. ஓகே, அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், சென்சஸோடைய பேக்ரவுண்டு தெரியணும்னா தென் ஐ ஹவ் கிவன் யூ அ லிங்க் இன் தி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ். தயவு செய்து அந்த வீடியோவை ரெஃபர் பண்ணுங்க. யூ வில் கெட் மோர் நாலேஜ் அபவுட் சென்சஸ். ஓகே, ஸோ 1931 சென்சஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க, விச் ஆட் தி கம்போசிஷன் ஆஃப் காஸ்ட் அண்ட் கம்யூனிட்டி. ஆனால் 1941 சென்சஸை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப எஃபெக்டிவாக இல்லை. வை? பிகாஸ் வேர்ல்டு வார் நடந்தது. ஸோ அதனால அந்த சிச்சுவேஷனில் சென்சஸ் வாஸ் நாட் எஃபெக்டிவ். அண்ட் ஈவன் 1951 சென்சஸ் வாஸ் ஆல்சோ நாட் எஃபெக்டிவ் பிகாஸ் இந்தியா வாஸ் நியூ. ஸோ அந்த டைமில் சென்சஸ் கலெக்ட் பண்றதை விட ஒரு முக்கியமான வேலைகள் இருந்திருக்கலாம். சோ அதனால இட் வாஸ் நாட் எஃபெக்டிவ். பட் இட் வாஸ் டியூரிங் தி இயர் 1961 ஒரு எஃபிஷியன்டான சென்சஸ் எடுத்து வந்தாங்கன்றாங்க ஆத்தர். வை? பிகாஸ் இந்த 91 சென்சஸ்ல லாங்குவேஜஸ் பேஸ் பண்ணி ஒரு ஃபுல் டீடைல் கலெக்ட் பண்ணாங்க. அண்ட் இந்த 1961 சென்சஸ்ல இட் வாஸ் ஃபவுண்ட் தட் நியர்லி அபவுட் 1652 மதர் டங்ஸ் ஆர் தேர் அப்படின்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க. அண்ட் ஆஃப்டர் 10 இயர்ஸ், தட் இஸ் 1971 ஒரு சென்சஸ் எடுத்துட்டு வந்தாங்க. அண்ட் அப்போ மதர் டங் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒன்லி 109 அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணாங்க. ஸோ ஒன் கேன் ஆஸ்க் அ க்வெஸ்சன், 1652 190 எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இட் இஸ் பிகாஸ் ஆஃப் அ லாஜிக் விச் வாஸ் பாட். அதாவது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு லாங்குவேஜ் சென்சஸ்ல நாங்கள் கன்சிடர் பண்ணோம்னா தென் இட் ஷுட் ஹாவ் அட்லீஸ்ட் 10,000 ஸ்பீக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஜிக் எடுத்துட்டு வந்தாங்க. அண்ட் இந்த லாஜிக்கை பேஸ் பண்ணி தான் சென்சஸ் எடுத்துட்டு வந்தாங்க. பட் ஹவர் இந்த ஆத்தர் என்ன கிளைம் பண்றாருன்னா, see this is not a scientific base or this is not a fair decision from which census has been conducted. So எப்படி 10,000 அப்படினு சொல்லிட்டு நீங்க டிசைட் பண்றீங்க அப்படினு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு क्वेश्चन கேக்குறாரு. ஓகே, அண்ட் இங்க இந்த ஆத்தர் என்ன சொல்ல வராருன்னா, see இப்போ சென்சஸ் எடுத்துட்டு வராங்கன்னுவீங்களா, then language based பண்ணி information it is given only after 7 years it seems. So இப்போ நம்ம பாத்துறோம், 1931 41 51 61 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி சென்சஸ் கண்டக்ட் பண்றாங்க. ஆனா லாங்குவேजेस பேஸ் பண்ணி information is given only after 7 years. So ipo 2011 census na 2018 la da ipo release pannirukanga languages base panni, or 2017 la pannirukalam, puriyudhungala? So it takes nearly 7 years. Why? Because it takes a lot of time to handle the data with respect to language. And added to that, author enna solrarna inga, ipo 2011 census base panni language datas neenga collect panninga, and in the collection la sila facts and figures pesraru. Enna solrarna, raw returns base panni pathina they were nearly about 19,570 mother tongues were there, it seems. அதாவது raw returns னா that is without any precondition. நீங்க மக்கள் கிட்ட போயிட்டு உங்களுடைய மதர் டங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதை பேஸ் பண்ணி எடுத்த சென்சஸ்ல. அண்ட் இதுல நியர்லி அபவுட் 18,200 லாங்குவேஜஸ் டினை பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லைக் பேஸ்ட் அப்பான் தி லாஜிக் 18,200 லாங்குவேஜஸ் டஸ் நாட் மேட்ச் தி கேட்டகரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஜிக்கா பார்க்க போனோம்னா 1,369 லாங்குவேஜ தான் லேபிள் பண்ணியிருக்காங்களாம், ஆர் தே ஹவ் பீன் நேம்ட் அஸ் லாங்குவேஜஸ். அண்ட் இதுல இப்போ ரா ரிட்டர்ன்ஸ் கால்குலேட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 60,00,000 பேருடைய லாங்குவேஜ சென்சஸ் குள்ள எடுத்துட்டே வரல, அவர் ரெகக்னைஸே பண்ணல. ஸோ திஸ் ஹேப்பன்ஸ் டு பி அ காஸ் ஆஃப் கன்சர்ன் இல்லையா? சி, ஈவன் தோ 100 பீப்பிள் டாக் அ லாங்குவேஜ், லாங்குவேஜஸ் அ லாங்குவேஜ். ஸோ ஒரு லிங்குவஸ்டிக் சிட்டிசன்ஷிப் ஹஸ் பீன் ட்ராப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் கிளைம் பண்றாரு. ஃபைன், அண்ட் ஆடட் டு இட் என்ன சொல்றாருன்னா, சி நீங்க 1400 லாங்குவேஜை வந்து, அதாவது அப்ராக்சிமேட்லி நீங்க மதர் டங் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிருக்கீங்க. ஓகே, அண்ட் இதுவும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு 1474 லாங்குவேஜஸ் வந்து ஜெனரிக் லேபிள் கொடுத்துருக்கீங்களா? ஸோ ஜெனரிக் லேபிள்னா அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்றாங்களா? ஸோ ஜெனரிக்னா எப்படி தெரியுமா, இட் இஸ் சம்திங் விச் இஸ் சிமிலர். ஸோ ஜெனரிக் மெடிசன் அப்படின்னு நம்ம சொல்றது இல்லையா, அந்த மாதிரி. ஸோ ஆத்தர் இங்க என்ன கிளைம் பண்றாருன்னா, நீங்க அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாங்குவேஜஸ் எல்லாம் பிளேஸ் பண்ணிடுறீங்க, அண்ட் அதுலயும் கிட்டத்தட்ட 1500 லாங்குவேஜ் நீங்க பிளேஸ் பண்ணிருக்கீங்க. பட் த ஃபேக்ட் இஸ் தே ஆர் லாங்குவேஜ் ஆன் தேர் ஓன், அண்ட் இந்த லாங்குவேஜோடைய ஐடென்டிட்டி உங்களால கண்டுபிடிக்க முடியல. ஸோ இதை நீங்க சிம்பிளா அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியில வச்சிடறீங்க அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. அண்ட் ஆடட் டு இட், இந்த 1400 லாங்குவேஜஸ் மதர் டங் அப்படின்னு சொல்லிட்டு பிளேஸ் பண்ணிருக்காங்க இல்லையா, இதுல குரூப்பிங்ஸ் எடுத்துட்டு வராங்களாம். அதாவது 121 குரூப் லேபிள்ஸ் வச்சிருக்காங்க. ஃபைன், அண்ட் இந்த குரூப் லேபிள்ஸ்ல 22 லாங்குவேஜஸ் ஆர் ஷெட்யூல்டு லாங்குவேஜ். ஃபைன், ஸோ இந்த ஷெட்யூல் லாங்குவேஜ 22 குரூப்ஸா ஏற்கனவே போயிடுச்சு. ஸோ 121 குரூப்ல 22 போயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட
99 other groupings are there, okay, which are non-scheduled languages. So, ipo groupings na eppadi theriyuma, ipo for example, Hindiya vandu oru grouping appdin solittu vechirranga. And in the Hindi keela, Hindiya base panni associate avara languages ella in the groupings keela vechirranga. For example, Bhojpuri. So, Bhojpuri kittatta 5 kodi makkal pesuranga. And idu vandu Hindi keela consider pannirukanga. And idu veriyo illama in the article la enna solla varanga na, Rajasthan la கிட்டத்தட்ட 3 கோடி மக்கள் வந்து வெரைட்டிஸ் ஆஃப் லாங்குவேஜ் யூஸ் பண்றாங்களா, அண்ட் அது எல்லாமே ஹிந்தி கீழ சிம்பிளா கிளாசிஃபை பண்ணிடுறாங்களா. சோ ஈவன் இன் தமிழ் வி ஹாவ் வெரைட்டிஸ், சோ தமிழுக்கு கீழே எல்லா வெரைட்டிஸும் சிம்பிளா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கிளாசிஃபை பண்ணிடுறது. அண்ட் அகெயின் த ஆத்தர் யூர் ட்ரைஸ் டு கிவ் மெனி எக்ஸாம்பிள்ஸ் லைக் பவாரி ஆர் பவாரி ட்ரைப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா மகாராஷ்டிரால, அண்ட் ஈவன் இன் மத்திய பிரதேஷ் இவங்களுடைய லாங்குவேஜ் கூட ஹிந்தியில சேர்த்துட்டாங்க. அண்ட் ஆடட் டு தட் குமௌனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங்குவேஜ் இருக்கு உத்தரகண்ட்ல பேசுற லாங்குவேஜ், அது ஹிந்தி கூட சேர்த்துட்டாங்க. சோ இந்த மாதிரி குரூப்பிங்ஸ்ல லாங்குவேஜை சேர்த்து இவங்க என்ன கிளைம் பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 52 கோடி மக்கள் வந்து ஹிந்தி பேசுறாங்களா, விச் இஸ் நாட் எக்ஸாக்ட்லி ட்ரூ. சோ இது வந்து ஒரு இன்ஃபிளேட்டட் ஃபிகர், அதிகப்படுத்தி காமிக்கிறாங்க அப்படின்னு இந்த ஆர்டிகல் சொல்றாங்க. அண்ட் இதே மாதிரி தான் சன்ஸ்கிருத். சோ நிறைய பேர் அவங்களுடைய செகண்ட் லாங்குவேஜ்னு கேட்டா சன்ஸ்கிருத் அப்படின்னு சொல்லிடுறாங்க, பட் சன்ஸ்கிருத்தை பேஸ் பண்ணி கூட இன்ஃபிளேட்டட் டேட்டாஸ் தான் காமிக்கிறாங்க கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இயர் த ஆர்டிகல் ட்ரைஸ் டு டாக்ஸ் அபவுட் இங்கிலீஷ். சோ ஜென்ரலா வி டு நாட் சி இங்கிலீஷ் ஆஸ் எ செகண்ட் லாங்குவேஜ். அண்ட் இது வரையும் இல்லாம நம்ம மதர் டங் கேட்டகரியில இங்கிலீஷ் எடுத்துட்டு வர்றதே கிடையாது. சோ இட் இஸ் ரெஸ்ட்ரிக்டட் இன் மதர் டங் கேட்டகரிஸ். அதாவது அந்த 1400 லாங்குவேஜ் இருக்குல்ல, அதுல இங்கிலீஷ் நம்ம கன்சிடர் பண்றது கிடையாது. அண்ட் வாட் வி யூஸ் இஸ் இங்கிலீஷ் இன் வேரியஸ் ஃபீல்ட். அண்ட் இது வந்து நம்ம ஒரு யூட்டிலிட்டி லாங்குவேஜா யூஸ் பண்றோம், லைக் இந்தியாவை இன்டெகிரேட் பண்றது இந்த இங்கிலீஷ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அண்ட் இங்கிலீஷை நம்ம வந்து செகண்ட் லாங்குவேஜ் ப்ரிஃபரன்ஸ்ல தான் வச்சிருக்கோம். அண்ட் அதுல கூட இங்கிலீஷ் செகண்ட் லாங்குவேஜ் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு யாராவது சொன்னா இட் இஸ் நாட் டேக்கன் இன் டு டேட்டா. ஸோ நம்ம சென்சஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் தான், அதாவது இந்தியன்ஸ் தான் ஸ்பீக் இங்கிலீஷ் ஆஸ் தேர் மதர் டங். அண்ட் அது கூட இட்ஸ் அ ஃப்ளா அப்படின்றாங்க. ஸோ வெறும் 3 லட்சம் பேர் தான் பேசுறதுனால அது மதர் டங் கேட்டகரியில நம்ம கவுண்ட் பண்றது கிடையாது, விச் இஸ் அகெயின் நாட் அக்யூரேட் அப்படின்னு இந்த ஆர்டிகல் சொல்றாங்க. ஸோ என்னதான் செய்யணும், ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளாஸ் இருக்கு, வாட் வி நீட் டு டூ அப்படின்னா, ஏதாவது ஆத்தரைஸ் டு சே சி இப்போ நீங்க லாங்குவேஜ் எடுத்தீங்கன்னா, தென் திஸ் லாங்குவேஜ் டஸ் நாட் அட்ராக்ட் அட்டென்ஷன், பட் வி ஹாவ் பாடிஸ் லைக் யுனெஸ்கோ ஹூ லுக் அட் இட். அண்ட் யுனெஸ்கோ வந்து ப்ரோக்ரெசிவா நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு வராங்க, ஸோ தட் தேர் விஷன் இஸ் டு ப்ரொடெக்ட் குளோபல் லிங்குவிஸ்டிக் டைவர்சிட்டி. அண்ட் தே ஆர் ஆல்சோ பிரிங்கிங் இன் மெனி இனிஷியேட்டிவ்ஸ் டு ப்ரொடெக்ட் தி கல்ச்சர் அண்ட் நாலேஜ் ட்ரெடிஷன். அண்ட் இதுக்காக அவங்க February 21 இன்டர்நேஷனல் மதர் லாங்குவேஜ் டே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொக்ளைம் பண்றாங்க. அண்ட் 2001 அதாவது அந்த பர்டிகுலர் இயரை நம்ம யூனிவர்சல் டிக்ளரேஷன் ஆன் கல்ச்சரல் டைவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்திருக்கோம். அண்ட் இதுக்காக அவங்க நெட்ஒர்க் அண்ட் ரிசர்ச் விங்க கூட எடுத்துட்டு வந்திருக்காங்க. அண்ட் லாங்குவேஜ் அட்லஸ் கூட எடுத்துட்டு வந்திருக்காங்க, பிளஸ் தோஸ் லாங்குவேஜஸ் விச் ஆர் இன் டேஞ்சர், லைக் இப்போ நம்ம என்டேஞ்சர் ஸ்பீஷிஸ் எல்லாம் எடுத்துட்டு வரோம் இல்லையா, இந்த மாதிரி தோஸ் லாங்குவேஜஸ் இன் டேஞ்சர் அந்த பேஸ் பண்ணி கூட ஒரு அட்லஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க, விச் ஹைலைட்ஸ் தி லாங்குவேஜ் அண்ட் கிவ்ஸ் இட் அண்ட் ஹெரிடேஜ் ஸ்டேட்டஸ். பட் இதுல ப்ராப்ளம் என்னன்னா, தி சென்சஸ் விச் ஆர் கலெக்டட் இன் இந்தியா are not reflected with respect to the standards of UNESCO. So, number census collect pandrona, it took a lot of time, it took a lot of effort, energy, money, all. Yana namba paathom 7 varsham kalichu dhaan census release pandranga with respect to languages. So, step needs to be taken so that even marginal communities or kammiya language pesuravangala kuda or main frame la eduthu varano and nammaloeya heritage preserve pananom so that linguistic diversity can become an integral part of a national pride appdinu sollita inda article la mudichirranga. Okay, I hope this article is clear to you friends. And GS paper 1 la you can add on these points. Okay, and adhe madri census base panni edavadhu question ketaanga na you can utilize these points. That is from this article. Fine, so that's it with respect to this article. Now coming to the next article, that is the tough road to academic excellence. And friends, na yerkanave institute of excellence base panni or video upload pannirukken where I have already given you enough backgrounds. So daiva seidha adha paarenga, but in the article la pudhu points enna irukko adha veriyum na ungalku solran. Okay, so in the article la enna solranga na geo institute vandu green field category la place pannirukanga. So what is green field category அப்படினு சொல்லி கேட்டிங்கனா, it is a category where the institution has not set up but it has enough sponsorship to be a institute of excellence and அவங்களுடைய பிளானும் அப்படி இருக்கும், புரியுதுங்களா. சோ இதுதான் green field category. So there is no proper demarcation for green field category and இத பேஸ் பண்ணி நிறைய கான்ட்ரோவர்சி கூட வந்தது. And UGC கிட்ட கேட்கும்போது என்னென்ன क्वेश्चंसலாம் கேட்டாங்களோ அதுக்கு அவங்க ஆன்சர் பண்ணாங்க. So which is not important for us, but இவங்க green field ல இருக்காங்க அது தெரிஞ்சுக்கோங்க. So இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்கன்னா, see green field happens to be risky but at the same time if you take in
இந்தியன் ஹிஸ்ட்ரி தென் அதாவது அகாடமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸோட ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தென் ஆல் தி மேஜர் காலேஜஸ் விச் ஆர் பிரசன்ட் ரைட் நவ் ஹவ் பின் எஸ்டாப்ளிஷ் பிகாஸ் ஆஃப் திஸ் கிரீன் ஃபீல்ட் கான்செப்ட் ஓகே ஸோ ஜியோ இனிஷியேட்டிவ் இஸ் நாட் யூஸ்ஃபுல் பட் ஹவ் அவர் த இன்வெஸ்ட்மெண்ட் விச் இஸ் கோயிங் டு பி தேர் இஸ் கோயிங் டு பி ஹை இட் சீம்ஸ் ஸோ இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்கன்னா நீங்கள் ஒரு வேர்ல்டு கிளாஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் எமினன்ஸ் எடுத்துட்டு வரணும்னா தென் யூ ஷுட் பி ஃபோக்கசிங் ஆன் த்ரீ இம்பார்ட்டன்ட் திங் ஒன்று வந்து டேலண்ட் செகண்ட் வந்து ரிசோர்ஸஸ் தேர்ட் வந்து ஃபேவரபிள் கவர்னன்ஸ் ஸோ ஃபண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜியோக்கு ப்ராப்ளம் இருக்காது பட் ஹவ் அவர் ஒன் ஷுட் ஆல்சோ நோ தட் கவர்மெண்ட் ஃபண்டிங் இங்கே இருக்காது ஸோ திஸ் ஹேப்பன்ஸ் டு பி ஒன் சேலஞ்ச் அண்ட் த செகண்ட் சேலஞ்சஸ் வித் ரெஸ்பெக்ட் டு ஃபேக்கல்டிஸ் ஸோ இப்போ ஒரு வேர்ல்டு கிளாஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ்னா நீங்கள் அப்ராட்லேருந்து டீச்சர்ஸ் எல்லாம் வர வைக்க வேண்டியதாக இருக்கும் அண்ட் அதுக்கு பேமெண்ட் வேறும் அதிகமாக கொடுத்தா பத்தாது வாட் யூ நீட் டு ஹேவ் இஸ் அண்ட் அட்ராக்டிவ் குவாலிட்டி ஆஃப் லைஃப் ஃபார் தர் ஃபேமிலிஸ் இன் அண்ட் அரவுண்ட் தி கேம்பஸ் ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கணும் காலேஜ்குள்ளேயும் சரி காலேஜ் வெளியவும் சரி அண்ட் வெதர் ஜியோ இன்ஸ்டியூட் கேன் ப்ரொவைட் தட் திஸ் ஹேப்பன்ஸ் டு பி ஒன் கொஸ்டின் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் சாய்ஸ் பத்தி பேசுறாங்க என்ன சொல்றாங்கன்னா see if you take Jio Institute then students from India will definitely join but foreign ல இருந்து இங்க வந்து படிக்கிற மாதிரி இருக்கணும் அப்பதான் அது world class institution and ஏற்கனவே globalல நிறைய competitors இருக்காங்க with respect to higher educations and what they will see is a recognition in the world market so இப்போ Oxford University னா very good college னு சொல்வாங்க இப்போ Jio Institute னா it is going to be worldwide recognition இருக்குமா இருக்காதா so this happens to be a question mark so one needs to create a brand so இதுக்காக they need to have creative ideas and again they need to create an organization and governance in such a way that their brand value creates as well as they have efficient faculties so idella challenges irukum appdin solitte author claim panna okay so ivlo therinjikkinga podum indha article la inda mathapadi innum avashyam illa and they will say the background kaga ennoda previous video paarenga fine so that's it with respect to this article friends and coming to the next article that is the one breakthrough so friends enna aachu appdin solli kettingna ipo recent ah prime minister went to china and anga one summit appdin nadandhathu which happened to be an informal summit ஓகே ஸோ இந்த ஆர்டிக்கலில் 2+1 ஃபார்முலாவை பற்றி பேசுகிறாங்க அண்ட் இதுக்கு முன்னாடி ஒரு பேக்ரவுண்ட் கொடுக்குறாங்க என்ன சொல்கிறாங்கன்னா சி இப்போ இந்தியா சைனா அண்ட் நேபாள் மூணு நேஷனை நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னா தென் நேபாள் யூஸ்டு தி அட்வான்டேஜ் ஆஃப் இந்தியா அண்ட் சைனா அதாவது நேபாளோட ஆட்டிடியூட் எப்படி இருந்ததுன்னா தே வில் கம் டு இந்தியா அண்ட் தே வில் சீக் ஃபார் ஹெல்ப் ஆர் எய்ட் அண்ட் இந்தியா மறுத்துடுச்சுன்னுவீங்களேன் தே வில் சே தட் we will go towards china அப்படினு சொல்லிடுவாங்க and china கிட்ட போய் they will do the same but now this is going to be the thing of past அப்படினு சொல்லிட்டு தெரிய வருது why because now india and china are getting closer and especially with respect to this wuhan summit so இது வந்து ஒரு game changer ஆக இருக்க போகுது and இங்க they bought in a mechanism which is called as 2+1 formula அப்படினு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாங்க இந்த wuhan summitல and in the 2+1 formula ல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா like both the nation that is india and china will have an integrated approach towards trilateral development அதாவது ரெண்டு நேஷனுமே சேர்ந்து ஒரு நேஷனை சூஸ் பண்ணி அங்க டெவலப்மெண்ட் எடுத்துட்டு வர போறாங்க அண்ட் நேபாள் பிரசிடென்ட் சைனாக்கு போகும்போது இட் குட் பி சைனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க பட் ஹவ் அவர் இட் கேன் ஆல்சோ பி அதர் நேஷன்ஸ் லைக் மியான்மர் லைக் ஸ்ரீலங்கா அண்ட் சோ ஆன் சோ ரைட் நவ் த இந்தியா ஹேஸ் டு கிவ் இட்ஸ் ரெஸ்பான்ஸ் வித் ரெஸ்பெக்ட் டு தி 2+1 ஃபார்முலேஷன் அண்ட் திஸ் ஹேஸ் மெனி அட்வான்டேஜஸ் அண்ட் மோஸ்ட் ப்ராபப்ளி இட் குட் பி நேபாள் ஃபைன் பட் ஹவ் அவர் தே கேன் ஆல்சோ சூஸ் அதர் நேஷன்ஸ் அண்ட் இட் இஸ் இன் தி ஹேண்ட்ஸ் ஆஃப் இந்தியா ரைட் நவ் அண்ட் இப்படி பண்ணாங்கன்னா டெஃபினெட்லி சவுத் ஏஷியாவில் டெவலப்மெண்ட் வில் கம் லைக் அ பீஸ்ஃபுல் ரைஸ் ஏன்னா இதுக்கு முன்னாடி டெவலப்மெண்ட் எப்படி வந்ததுன்னா அட் தி காஸ்ட் ஆஃப் அதர்ஸ் தான் டெவலப்மெண்ட் இருந்தது அதாவது சைனீஸ் போய் ஸ்ரீலங்காவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா தென் இந்தியா வில் ஆல்சோ கோ இன் ஸ்ரீலங்கா அண்ட் தே வில் இன்வெஸ்ட் ஸோ காம்படிஷனுக்கு பேஸ் பண்ணி தான் தே ஸ்டார்டட் இன்வெஸ்டிங் இப்போ நோ திஸ் இஸ் நாட் தி சினாரியோ போத் ஹவ் கோஆபரேட்டட் டுகெதர் அண்ட் தே வில் இன்வெஸ்ட் இன் தி அதர் நேஷன் விச் ஹேப்பன்ஸ் டு பி அ சூப்பர் அவுட் கம் ஆஃப் திஸ் வுஹான் இன்ஃபார்மல் சமிட் ஓகே ஸோ தட்ஸ் இட் வித் ரெஸ்பெக்ட் டு திஸ் ஆர்டிகல் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ வி ஹவ் கவர்ட் 19th July editorials and இப்போ நான் செய்ய போறேன்னா we will see 28th July editorials okay so 20thல அதாவது இன்னைக்கு என்ன ஆர்டிகல்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா இட் இஸ் லிஞ்சிங் அண்ட் தி லா so மாப் லிஞ்சிங் பேஸ் பண்ணி வந்திருக்கிற ஆர்டிகல் அண்ட் அதே மாதிரி ஒபினியன் பேஜ்ல should whatsapp be held accountable for lynchings அப்படி சொல்லிட்டு ஒரு ஒபினியன் பேஜ் வந்திருக்கு so what we will do is we will discuss these two together okay and அதே மாதிரி dangerous law so இந்த ஆர்டிகல் உடைய கரெக்ட்ஸ் வேற உங்களுக்கு கொடுக்கறேன் which is more than enough so என்ன ஆச்சு அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா இஸ்ரேல்ல ஒரு லா பாஸ் பண்ணிருக்காங்க அண்ட் அங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா இஸ்ரேல் is the nation state of the Jewish people and also honors the individual rights of all the citizens அப்படினு சொல்லிருக்காங்க so this happens to be the state that is the Jewish state அப்படினு சொல்லிட்டு ஒரு law pass பண்ணிருக்காங்க இஸ்ரேல்ல but however there are few claims that இந்த மாதிரி bill pass பண்ணாங்கன்னா then அங்க இருக்கிற minorities இது discriminate பண்ற மாதிரி ஆகுது and especially the arabs community who are nearly about 20% of israel population who already faces discrimination to an extent will be suffered அப்படினு சொல்ல வராங்க but however the government has claimed that see நாங்க ஜூஸ் ஸ்டேட்னு சொல்லிருக்கோமே
சொல்றேன் ஒழியா, இட் டசன்ட் மீன் தட் வி வில் டிஸ்கிரிமினேட் அண்ட் வி டஸ் நாட் என்ஷோர் ரைட்ஸ் டு அதர் கம்யூனிட்டிஸ் எல்லாம் கிடையாது. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், வாட் ஐ வாண்ட் டு டூ இஸ் பிளீஸ் ரெஃபர் அ டேர்ம் விச் இஸ் கால்ட் அஸ் ஜயோனிசம் அண்ட் மென்ஷன் தட் இன் தி கமெண்ட் பாக்ஸ். ஓகே, அண்ட் ஆட் டு இட், இந்த ஆர்டிக்கல்ல ஜெருசலேமை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ ஒன் மஸ்ட் பி நோயிங் அபவுட் தி ஜெருசலேம் இஷ்யூ. தெரியலனா அகைன் யூ வாட்ச் அ வீடியோ, ஐ மேட் அ செப்பரேட் வீடியோ வித் ரெஸ்பெக்ட் டு ஜெருசலேம் இஷ்யூ. ஸோ த சிட்டி ஸ்டேட் இஸ் டிவைடட் இன்டு டூ அண்ட் இஸ்ரேல் கிளைம்ஸ் ஜெருசலேம் ஆஸ் தேர் கேபிட்டல். பட் அகைன் பாலஸ்தீன் இதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஈவன் பாலஸ்தீன் ஹாவ் அ பார்ட் ஆஃப் ஜெருசலேம் வித் தெம். ஸோ விச் ஹேப்பன்ஸ் டு பி அ கேஸ் ஆஃப் கான்ஃப்ளிக்ட். ஃபைன், ஸோ இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், மற்றபடி இந்த ஆர்டிக்கல் இன்னும் அவசியம் இல்லை. ஓகே, அண்ட் அதே மாதிரி இன்னைக்கு வந்திருக்கிற லீட் ஆர்டிக்கல் தட் இஸ் ஓட் ஆஃப் நோ கான்ஃபிடன்ஸ் ஃப்ரம் தி ஃபார்மர்ஸ். ஸோ ஃபார்மர்ஸோடைய இஷ்யூவை பேஸ் பண்ணி இங்கே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஆர்டிக்கல்ல. ஸோ வி வில் டிஸ்கஸ் திஸ் ஆர்டிக்கல் இன் டீடெயில். அண்ட் அதே மாதிரி மேக்கிங் இட் டிஃபிகல்ட் டு அதர் த முஸ்லீம் அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல் இஸ் நாட் இம்பார்ட்டன் ஃபார் அஸ். ஃபைன், ஸோ ஏன்னா ரிலீஜியஸாக பேசியிருக்காங்க இந்த ஆர்டிக்கல்ல. அண்ட் அதே மாதிரி ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் ரெகுலேஷனை பேஸ் பண்ணி ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. ஈவன் வி வில் டிஸ்கஸ் திஸ் ஆர்டிக்கல். ஓகே, ஸோ கமிங் டு தி ஃபர்ஸ்ட் ஆர்டிக்கல், லிஞ்சிங் அண்ட் தி லா. So, ஏற்கனவே நேற்று நியூஸ் அனாலிசிஸ்ல I would have told you that Supreme Court has asked the center to make a separate law with respect to lynching. Okay. And in the article, என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி ஒரு order கொடுத்து the Supreme Court is giving a strong message to curb this mob violence. And added to it, see, இப்போ நீங்க mob lynching அப்படினு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி it was in the form of cow vigilantism. So cow protection என்ற பெயர்ல வந்து நிறைய வயலன்ஸ் நடந்தது, where separate people were targeted in the name of cow protection. ஆனா இப்போ இது மாறிடுச்சு. So இந்த article என்ன சொல்ல வராங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து organized vigilantism. So அவங்க வந்து ஒரு பர்பஸ்க்காக செஞ்சாங்க. And இப்போ that is the mob lynching is something which is unplanned, which is initiated by rumors or by fake messages through social media அப்படின்றாங்க. And added to it, ஏற்கனவே கவ் விஜிண்டலிசமுக்கு பேஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட் ஒரு வேர்டிக் கொடுத்தாங்க. அண்ட் தே ஆஸ்க்டு தி சென்டர் அண்ட் தி ஸ்டேட் தட் தே கேனாட் ரிமைன் சைலண்ட் வித் ரெஸ்பெக்ட் டு கவ் விஜிண்டலிசம். ஸோ இதுக்காக தே ஹவ் ஆஸ்க்டு ஆல் தி ஸ்டேட் டு அப்பாயிண்ட் ஆஃபீஸர்ஸ் இன் ஈச் அண்ட் எவ்ரி டிஸ்ட்ரிக்ட்ஸ், ஸோ தட் இந்த மாதிரி கவ் விஜிண்டலிசம் ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி ஒரு டைரக்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த கவ் விஜிண்டலிசம் பேஸ் பண்ணி வயலன்ஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஆனால் இப்போ இந்த சோசியல் மீடியாவோட இம்பாக்ட்னால, ஃபேக் மெசேஜஸோட இம்பாக்ட்னால சைல்ட் கிட்னாப்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னோசென்ட் பீப்புளை தாக்குறாங்க. ஸோ திஸ் டிஸ்டர்ப் தி சோஷியல் ஆர்டர். அண்ட் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தேர் இஸ் க்ரோயிங் இன்டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஸோ எவ்வளவு ஒருத்த மாட்டினானா காலி அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. அண்ட் இதுக்கு ரீசனும் என்னன்னா, இட் இஸ் பிகாஸ் ஆஃப் க்ரோயிங் போலரைசேஷன் அப்படின்றாங்க. ஸோ போலரைசேஷன் மீன்ஸ் அ டிவிஷன் இன் தி சொசைட்டி, அ டிவிஷன் வித் ரெஸ்பெக்ட் டு தி கிளாஸ் ஆஃப் பீப்புள். ஸோ இந்த டிவிஷன்னால ஒரு ஐடியாலஜிக்கல் டாமினன்ஸ் வருது, அண்ட் இதே மாதிரி ஒரு இன்டாலரன்ஸ் ப்ரிவேல் ஆகுது. Okay, and these things cannot be tolerated abdinu Supreme Court solirukanga. And they have asked the center to make a separate law making lynching an offense. So in the mari eduthu vandona, it will create a sense of fear to an extent. So one can ask a question, seri ipo lynching nadakkudhu, indha mari or law eduthu vandrom, whether this could be the solution abdin solli kettingna, no. But however, namma chumma irukka mudiyadhu illaya, we have to do something, and this happens to be the first step with respect to it. And adhe madri indha mari law eduthu vandona, this will attract special attention towards curbing it. So ipo லா எடுத்துட்டு வர போறாங்க அப்படின்னா, இட் இஸ் நாட் ஒன்லி வித் ரெஸ்பெக்ட் டு தி லிஞ்சிங் அப்படி இருக்காது, பட் இதோட எக்ஸ்டென்ஷன்ஸ் ஆர் டைமென்ஷன்ஸ் அதிகமா இருக்கும். அண்ட் ஆட் டு இட், தேர் ஆர் ஆல்சோ மெனி க்வெஸ்சன்ஸ் லைக் யாரை பீனலைஸ் பண்ணும், அண்ட் இந்த மாதிரி லிஞ்சிங் நடக்கிற இடத்துல கம்னு இருக்கிறவங்க வெதர் தே ஆர் அஃபெண்டர்ஸ் ஆர் நாட் ஆர் வாட் குட் பி தி டியூட்டி. ஸோ இந்த மாதிரி பேஸ் பண்ணி ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே லால எடுத்துட்டு வருவாங்க. ஸோ தேர் நீட்ஸ் டு பி அ ஸ்டெப் விச் நீட்ஸ் டு பி டேக்கன், அண்ட் பிரிங்கிங் இன் லா இட்ஸ் ஒன் சார்ட் ஆஃப் திங். ஓகே, அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்டிகல பாத்தீங்கன்னா ஒரே பாயிண்ட் திரும்ப திரும்ப பேசியிருக்காங்க. ஓகே, அண்ட் ஆட் டு இட், வி ஹவ் ஆல்ரெடி டிஸ்கஸ்ட் எனஃப் பாயிண்ட்ஸ் வித் ரெஸ்பெக்ட் டு மாப் லிஞ்சிங். ஸோ தட் இஸ் மோர் தன் எனஃப். ஃபைன், நோ வாட் வில் டூ இஸ் வில் மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் ஆர்டிகல், தட் இஸ் வாட்ஸ்அப் பி ஹெல்ட் அக்கௌண்டபிள் ஃபார் லிஞ்சிங். இந்த ஆர்டிகலை பார்த்துடலாம். ஸோ த்ரீ டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் ஹவ் பீன் கிவன். ஸோ ஃபர்ஸ்ட், எஸ் வாட்ஸ்அப் இஸ் அக்கௌண்டபிள் அப்படின்னு சொல்றவர் என்ன சொல்ல வரார்னா, சி இஃப் யூ டேக் மெசேஜிங் ஆப்ஸ் தென் அதில் வந்து மிஸ் இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ரோபகண்டா நாளுக்கு நாள் வளர்ந்துக்கணும் தான் இருக்கு. அண்ட் இதுக்காக லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸும் ஒன்றும் பண்றதில்லை. ஸோ இதை ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணணும், அதாவது வாட்ஸ்அப்பை ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ ஆத்தர் என்ன சொல்ல வரார்னா, சி இப்போ வாட்ஸ்அப்ல மெசேஜஸ் ஏன் அதிகமாக பரவுதுன்னா, பிகாஸ் மக்கள் கிட்ட ஒரு பயம் இல்லை, தட் இஸ் தே வில் நாட் பி பனிஷ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாங்க. ஏன்னா லா என்போர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் ஒழுங்கா தன்னுடைய வேலையை செய்ய மாட்டேன்றாங்க. ஸோ அதனால வாட்ஸ்அப் ஒரு மீடியமாக இருக்குது. அண்ட் ஆடட் டு இட், மாப் லிஞ்சிங் இஸ் நாட் சம்திங் விச் இஸ் அன் ஆக்ட் ஆஃப் நேச்சர். ஸோ ஒரு சொசைட்டின்னு இருந்தால் மாப் லிஞ்சிங் இருக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் கிடையாது. பட் அகைன் இதுக்கு பின்னாடி ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு அண்ட் தூண்டுதல் இருக்கு. ஸோ அதனால தான் இந்த மாதிரி லிஞ்சிங் நடக்குது வியா வாட்ஸ்அப். ஸோ அதனால இட் இஸ் ரெஸ்பான்சிபிள் அப்படின்றாரு ஃபர்ஸ்ட். அண்ட் ஆத்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சி மாப் லிஞ்சிங்கை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இன்டர்நெட் ஷட் டவுன்ஸ்
நடக்குதா. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா இந்த இயர் 2017 வரையும் கிட்டத்தட்ட 70 ஷட் டவுன்ஸ் ஹவ் டேக்கன் பிளேஸ். அண்ட் இது எதுக்கு? இன் ஆர்டர் டு ப்ரிவெண்ட் தி ஃபார்வர்டிங் ஆஃப் மெசேஜ் அண்ட் இன் ஆர்டர் டு ப்ரிவெண்ட் ரயாட்ஸ். அண்ட் இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, திஸ் ஹேப்பன்ஸ் டு பி அ மீடியம் டு கர்ப் மாப் லிஞ்சிங் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. அண்ட் இதில் ரெண்டு திங்ஸும் இன்ஃபர் பண்ணலாம். அதாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட் திஸ் இஸ் அகெயின்ஸ்ட் தி கான்ஸ்டிடியூஷனல் ரைட் ஆஃப் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச். இது ஒரு பாயிண்ட். அண்ட் ஆட் டு இட் இன்னொரு பாயிண்ட் என்ன தெரியுதுன்னா, லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி கிட்ட வேற வழியும் இல்லைன்னு தெரியுது. ஸோ தேர் இஸ் அ லேக் ஆஃப் கெப்பாசிட்டி ஆஃப் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் அண்ட் எஸ்பெஷலி இன் ஸ்மாலர் டவுன். அண்ட் திஸ் ஹேப்பன்ஸ் டு பி அ வரியிங் சைன். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் ஷுட் பிரிங் இன் லா. ஸோ லா அண்ட் ஆர்டர் இஸ் அ ஸ்டேட் சப்ஜெக்ட். ஸ்டேட் கவர்மெண்ட் ஷுட் பிரிங் இன் லா அண்ட் மாப் லிஞ்சிங் பனிஷ் பண்ணணும். ஓகே. அண்ட் சென்டர் என்ன பண்ணணும் அப்படின்னா, தே ஷுட் மேனேஜ் தி சோஷியல் மீடியா ஆர் மெசேஜிங் பிளாட்ஃபார்ம். ஃபைன். ஸோ திஸ் இஸ் தி ஸ்டெப் விச் இஸ் நீடட் டு பி டேக்கன். அண்ட் ஆட் டு இட் ஆத்தர் என்ன கிளைம் பண்றாருன்னா, சி இப்போ நம்மளுக்கு தெரியும் தட் இஸ் மாப் லிஞ்சிங்காக லா என்ஃபோர்ஸ்மெண்ட் அத்தாரிட்டி ஆர் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ வாட்ஸ்அப் மாதிரி ஏஜென்சிஸை வந்து நம்ம லீகலி அக்கௌண்டபிள் பண்றது வந்து தப்பு தான். அதாவது தே ஆர் நாட் லீகலி அக்கௌண்டபிள், பட் ஹவர் இட் டசன்ட் மீன் தட் தே ஆர் நாட் ரெஸ்பான்சிபிள். புரியுதுங்களா? ஸோ ஃபேக் மெசேஜஸ் பரவுறது வாட்ஸ்அப்னால தான், ஆர் சோஷியல் மீடியா மூலியமாக தான். ஸோ இதுக்கு வாட்ஸ்அப் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் யூ நீட் டு நோ அபவுட் என்கிரிப்டட் பாலிசி. ஸோ என்கிரிப்டட் பாலிசினா, ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் எ பர்சன் ஏ சென்ட்ஸ் மெசேஜ் டு பர்சன் பி, தென் என்ன ஆகும்னா, அந்த மெசேஜ் வில் டர்ன் என்கிரிப்டட் அண்ட் வாட்ஸ்அப் சர்வர் மூலியமாக போய் பி க்கு போய் சேரும். தட் இஸ் என்கிரிப்டடா போய் பி க்கு போய் சேரும். அண்ட் ஒன்ஸ் த மெசேஜ் இஸ் சென்ட், த சர்வர் வில் டெலிட் தி மெசேஜஸ் அண்ட் த கம்பெனி பீப்பிள் கேனாட் சி தி மெசேஜ். புரியுதுங்களா? ஸோ இதுதான் என்கிரிப்டட் பாலிசி. ஸோ வாட்ஸ்அப் யூசஸ் என்கிரிப்டட் பாலிசி. அண்ட் வை தே ஃபாலோயிங் என்கிரிப்டட் பாலிசி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிகாஸ் தே ஃபாலோ ரைட் டு பிரைவசி. ஓகே. ஸோ இங்க ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தே நீட் டு மேக் தி பிளாட்ஃபார்ம் மெசேஜஸ் இன் டு டூ டைப்ஸ். ஒன்னு வந்து பப்ளிக்கா மாத்துங்க, இன்னொன்று வந்து பிரைவேட்டா மாத்துங்க அப்படின்னு சொல்ல வராரு. ஸோ இண்டிவிஜுவல்ஸ்க்கு நடுவில் சாட் பண்றது பிரைவேட்டாக இருக்கட்டும், அண்ட் ஃபார்வர்ட் பண்ற மெசேஜஸ் வந்து பப்ளிக்காக இருக்கட்டும். அண்ட் அந்த ஃபார்வர்ட் பண்ற மெசேஜஸ் வந்து ஒரு யூனிக் ஐடியோட லிங்க் பண்ணுங்க, தட் இஸ் வித் ரெஸ்பெக்ட் டு தி ஒரிஜினல் கிரியேட்டர், ஸோ தட் வி கேன் கண்ட்ரோல் தி மெசேஜ். அதாவது ஃபார்வர்ட் பண்றதை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அண்ட் ஆடட் டு இட் வி கேன் ஆல்சோ டிடெக்ட் தி பர்சன். அண்ட் இதுல இருந்து அக்கௌண்டபிலிட்டியும் வரும், அண்ட் த பர்சன் கேன் பி பனிஷ்ட் அண்ட் மாம் லிஞ்சிங்கும் கம்மியாகும். அண்ட் இதை ஃப்ரீடம் கூட பிரீச் பண்ற அளவுக்கு இருக்காது. ஓகே. அண்ட் ஆடட் டு இட் இங்க ஆத்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சி ஒன் ஷுட் ஆல்சோ ரிமெம்பர் தட் இப்போ ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் பரவுதுன்னா, இட் இஸ் நாட் இல்லீகல். ஸோ அறியாமைனால கூட ஃபால்ஸ் மெசேஜஸ் பரவும். புரியுதுங்களா? ஸோ இப்போ இதுக்கு ரீசன் வந்து மூணு பேருமே, அதாவது கவர்மெண்ட், லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி அஸ் வெல் அஸ் வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னுடைய ஒப்பீனியனை முடிச்சிடறாரு. ஓகே. ஸோ வாட்ஸ்அப் எஸ், ஏன்னா அவங்க மெசேஜ் ஸ்ப்ரெடிங் ஆகிறதை ப்ரிவென்ட் பண்ணணும். அண்ட் வி டு நாட் ஹேவ் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி அப் டு தி மார்க் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றாரு. அண்ட் செகண்ட் ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, நோ அப்படின்னு சொல்றாரு. ஸோ என்ன சொல்றாருன்னா இவர், சரி இப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க, ஒரு ஃபேக் மெசேஜஸ் பரவுது அதனால லிஞ்சிங் நடக்குது, ஸோ மெசேஜ் எப்படி பரவுச்சு வாட்ஸ்அப் மூலியமாக, அண்ட் வாட்ஸ்அப் இல்லைனா மெசேஜே பரவி இருக்காது, ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் இல்லைனா இந்த ஸ்ப்ரெடிங்காக சான்ஸே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கிளைம் பண்ணுவீங்க. பட் ஹவர் ஒன் நீட்ஸ் டு அண்டர்ஸ்டாண்ட், இதை கிரியேட் பண்றவருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அண்ட் அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபேக் மெசேஜஸை ஸ்ப்ரெட் பண்றவங்களும் ஒருத்தர் இருக்காங்க, அண்ட் அதே மாதிரி பீப்பிள் ஹூ ஆர் ஆல்சோ ஆர்கனைசிங் தி மாப்ஸ். அண்ட் அதே மாதிரி இந்த மாதிரி நடந்தாலும் அத்தாரிட்டிஸ் ஹூ ஆர் நாட் டேக்கிங் இன் ப்ராப்பர் லா அண்ட் ஆர்டர் ஆக்ஷன். ஸோ இங்க ஒரு ஸ்டேக் ஹோல்டர் கிடையாது, தேர் ஆர் மெனி ஸ்டேக் ஹோல்டர்ஸ். அண்ட் நம்ம என்ன செய்யறோம், வாட்ஸ்அப் மேல பிளேம் பண்ணிடுறோம். வை? பிகாஸ் விச் ஹேப்பன்ஸ் டு பி அன் ஃபாரின் கம்பெனி, அண்ட் அவங்களே ஈஸியாக டார்கெட் பண்ணிடலாம். அண்ட் இங்க ஆத்தர் 2012 கேஸ் ரெஃபர் பண்றாரு. ஸோ என்ன சொல்றாருன்னா, சி 2012 பெங்களூர்ல இருந்து நிறைய நார்த் ஈஸ்டர்ன் பீப்பிள் ஸ்டார்டட் கோயிங் டு தேர் ஸ்டேட். ஸோ மாஸ் எக்ஸடஸ் நடந்தது. அப்போ வாட்ஸ்அப் இல்லையே, அப்போ MMS மூலியமாக தான் மெசேஜ் எல்லாம் பரவச்சு. ஸோ வாட்ஸ்அப் மீடியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இப்போ எப்படி பிளேம் பண்ண போறீங்க? அப்பவும் ஒரு பேனிக் கிரியேட் ஆச்சு தான். ஸோ இப்போ வாட்ஸ்அப் இல்லைன்னா நெக்ஸ்ட் வேற ஏதாவது மீடியம்ல நீங்க மெசேஜ் ஸ்ப்ரெட் பண்ண போறீங்க. அண்ட் ஆல்சோ ஒன் நீட்ஸ் டு நோ தட் இந்தியா தான் இட்ஸ் அ நேஷன் வேர் மொபைல் மெசேஜிங் ஹஸ் லெட் டு வைட் ஸ்ப்ரெட் மாஸ் எக்ஸடஸ் அண்ட் லிஞ்சிங். அண்ட் இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இட் இஸ் பிகாஸ் தெர் ஆர் மெனி பீப்பிள் ஹூ ஆர் அன்எஜுகேட்டட், அண்டர் எக்ஸ்போஸ்ட், அண்ட் தே கேன் பி ஈஸிலி பிரெயின் வாஷ்ட், அண்ட் தே ஆர் லிவிங் வித் சம்திங் விச் இஸ் நாட் இன் எக்ஸிஸ்டன்ஸ். ஒரு மித்தோடய வாழ்றது. அண்ட் ஈவன் எஜுகேட்டட் பீப்பிள் தே ஃபெயில் டு அண்டர்ஸ்டாண்ட் தி டிஃபரன்ஸ் பிட்வீன் தி ட்ரூத் அண்ட் தி ஃபிக்ஷன். ஸோ கவர்மெண்ட் என்ன செய்யணும்னா, தே நீட் டு எஜுகேட் தி பீப்பிள். அண்ட் அதே மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி மஸ்ட் பிரிங் இன் ப்ரோட்டோகால்ஸ் டு டேக்கிள் சச் சிச்சுவேஷன். ஸோ ஆத்தர் சிம்பிளாக என்ன சொல்ல வர்றாருன்னா, சி வி டோன்ட் ஹேவ் ரெகுலேஷன். ஸோ ஒரு ரெகுலேஷனே இல்லாத போது ஹவு கேன் வி ஹெல்ப் ஒன் அக்கௌண்டபிள்? ஸோ வாட்ஸ்அப் இஸ் நாட் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளைம் முடிச்சிட்டாரு. அண்ட் தேர்ட் ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, இட் இஸ் காம்ப்ளிகேட்டட் அப்படின்றாங்க. ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ ரெண்டு மாசத்துல பார்த்தீங்கன்னா நியர்லி அபவுட் 20 பீப்பிள் ஹேவ் பீன் கில்ட் பிகாஸ் ஆஃப் தி மெசேஜஸ் ஆன் சோஷியல் மீடியா. அண்ட் ஈவன் த கவர்மெண்ட் ஹஸ் வார்ன்ட் தி வாட்ஸ்அப் பேரண்ட் கம்பெனி ஃபேஸ்புக். அண்ட் ஃபேஸ்புக் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, லைக் நீங்க உங்களுடைய அக்கௌண்டபிலிட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை விட்டு தள்ளி போக முடியாது. அண்ட் வாட்ஸ்அப் என்ன பண்ணியிருக்காங்க, தே ஹவ் ஆஃபர் நியர்லி அபவுட்
$50,000 to someone who can spread the passing of fake. So in the article enna solla varanga, so holding WhatsApp as the sole party who is responsible for these sort of lynchings enna kaamikudana, it is like you just blame the messenger and action edukada mari theriyiradhaga in the article solranga. And thirupi adhe point da solranga. So ipo people or fake message spread pandranga na, or they take law into their hands na, then they have the belief that government is unable to prevent violations of public order and government or investigation பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஒரு பிலீஃப் இருக்கு. சோ கூட்டத்துல எவனாவது ஒருத்தன் மாட்டிக்கினா நம்மளும் போய் ஒரு காட்டு காட்டிட வேண்டியதுதான். இட் இஸ் பிகாஸ் வி பிலீவ் வி வில் நாட் பி இன்வெஸ்டிகேட்டட் ஆர் வில் நாட் பி ப்ராசிக்யூட்டட். சோ விஜிண்டலிசமே ஒரு பேசிக் ஃபெயிலியர் ஆஃப் தி கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளைம் பண்றாங்க. பட் எந்த கவர்மெண்ட்டும் எங்கனாலதான் லிஞ்சிங் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ண மாட்டாங்க ஒரு அட்மிட் பண்ணிக்க மாட்டாங்க. சோ அதனால அவங்க என்ன செய்வாங்க, தே வில் டென் டு பிளேம் அதர்ஸ். சோ லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் ஷுட் பி ரெஸ்பான்சிபிள் ஆஃப் மெயின்டைனிங் தி லா அண்ட் ஆர்டர் அண்ட் ஜஸ்டிஸ் என்ஷோர் பண்ணிட்டோம் வைங்களேன், அதாவது பனிஷ் பண்ணியாச்சு அண்ட் அதே மாதிரி விக்டிமுக்கு நஷ்டைடோ ஆர் ஏதாவது ஒரு சொல்யூஷன் எடுத்துருந்தோம் வைங்களேன், தென் டெஃபினெட்லி மாப் லிஞ்சிங் வில் ஸ்டாப். And added to it, author என்ன சொல்றாங்கன்னா, see, இப்போ நம்ம போய் வாட்ஸ்அப் கிட்ட சண்டை போடலாம், தட் இஸ் உங்களுடைய பிளாட்ஃபார்ம் ஒழுங்காக ஒர்க் செய்யலை, நீங்கள் என்கிரிப்டட் பாலிசி வச்சிருக்கீங்க, பட் பப்ளிக் மெசேஜஸ்க்காக என்கிரிப்டட் பாலிசி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் சண்டை போடலாம். பட் அட் தி எண்ட் ஆஃப் தி டே இட் இஸ் நாட் கோயிங் டு பி யூஸ்ஃபுல். ஏன்னா அப்ராட்ஸில் இந்த மாதிரி நிறைய கேசஸ் நடந்திருக்கு அண்ட் அட் தி எண்ட் இட் இஸ் தி யூசர்ஸ் ஹூ ஆர் சஃபரிங். ஸோ வாட்ஸ்அப் இஸ் அ பிஸ்னஸ் கம்பெனி, அவங்களுடைய ப்ராஃபிட்டை தான் அவங்க சீக் பண்ணுவோம். ஓகே அண்ட் தேர்ட், இந்த ஆர்டிகல் என்ன சொல்றாங்கன்னா, எஸ் வாட்ஸ்அப் இஸ் ரெஸ்பான்சிபிள் டு அன் எக்ஸ்டென்ட் பிகாஸ் தே ஆர் ஈஸிலி ஆக்சசபிள் அண்ட் இட் happens to be a powerful social force. So advertisement ஆக இருக்கட்டும், politicians ஆக இருக்கட்டும், government ஆக இருக்கட்டும், all use WhatsApp. And இதுவும் இல்லாம WhatsApp-ல emotions கூட provoke பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So these are side effects அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். So ஒரு business motive-ஆ ஆரம்பிச்சிருந்த ஒரு பிளாட்ஃபார்ம் ஒரு சொசைட்டியை ப்ரொவோக் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட வி கேன் பிளேம் வாட்ஸ்அப் ரெஸ்பான்சிபிள். ஓகே ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் இஸ் நாட் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லலாம், பட் வாட்ஸ்அப் இஸ் ஆல்சோ ரெஸ்பான்சிபிள் சொல்லலாம். பட் ஹியர் ஆத்தர் ட்ரைஸ் டு கிவ் தி சொல்யூஷன். ஸோ என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் WhatsApp-ல many people are adding other members without their knowledge or consent. So இந்த மாதிரி Telegram group-ல நடந்தா நல்லா இருக்கும், அதாவது UPSC படிக்கிறவங்கள அவங்களுக்கே அறியாம சேர்த்து விட்டீங்கன்னா ப்ரமோஷன் ஆகும். பட் அகைன் திஸ் ஹேப்பன்ஸ் டு பி அ பக் இன் தி பிளாட்ஃபார்ம் அண்ட் இதனால நிறைய சோஷியல் ரிஸ்க்கும் இருக்கு அப்படின்னு இந்த ஆர்டிகல் சொல்றாங்க. பட் என்னுடைய சேனல்ல என் வீடியோஸ் தாங்க தெரியும். So first இந்த மாதிரி group creation-ஐ ஸ்டாப் பண்ணணும். So WhatsApp-க்காக ஒரு செப்பரேட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நம்ம ஃபார்ம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் அகைன் இந்த மாதிரி ஒரு சின்ன ரெகுலேஷன் எடுத்துட்டு வந்தோம்னா தென் கான்சிக்வன்சஸ் குட் பி மிட்டிகேட்டட் ஃபைன். ஸோ ஜிஎஸ் பேப்பர் 3-ல சோஷியல் மீடியா டாபிக்ல இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஸோ தட்ஸ் இட் வித் ரெஸ்பெக்ட் டு திஸ் ஆர்டிகல் ஃப்ரெண்ட்ஸ். நோ கமிங் டு தி மோஸ்ட் இம்பார்ட்டன் ஆர்டிகல், தட் இஸ் அ ஓட் ஆஃப் நான் கான்ஃபிடன்ஸ் ஃப்ரம் தி ஃபார்மர்ஸ். ஸோ லோக்சபால நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் பாஸ் பண்ண போனாங்க அண்ட் இங்க ஆத்தர் வந்து ஃபார்மர்ஸோடைய இஷ்யூவை பற்றி பேசுகிறாரு அண்ட் என்ன சொல்கிறாருன்னா, ஃபார்மர்ஸ் ஆர் ஆல்ரெடி சஃபரிங் அண்ட் அவங்க நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் ஏற்கனவே பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றாரு. ஸோ விச் இஸ் பொலிட்டிகோ இன் நேச்சர், அதெல்லாம் நம்மளுக்கு அவசியம் இல்லை. பட் அகைன் இதில் சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காரு விச் இஸ் இம்பார்ட்டன்ட் ஃபார் அஸ் வித் ரெஸ்பெக்ட் டு தி எக்ஸாமினேஷன். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாருன்னா, கவர்மெண்ட் ஒரு ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி அக்ரிகல்ச்சர் க்ரோத்துக்கு கொடுத்தது, தட் இஸ் இன்க்ரீஸ் இன் தி ஃபார்மர்ஸ் இன்கம் அண்ட் ரூரல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஹவ்வர் இதுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு ஆக்ஷனுமே எடுக்க காணும் அப்படின்றாங்க. அண்ட் ஈவன் த எக்கனாமிக் சர்வே 2018 என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஃபார்மர்ஸ் உடைய இன்கம் ஹஸ் பீன் ரிமைன்ட் ஸ்டாக்னன்ட் அண்ட் இட் இஸ் ஒன்லி 1.9% க்ரோத் இன் திஸ் ஃபாலோயிங் 4 இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா இந்த ஆர்டிகல் சொல்றாங்க. அண்ட் ஆடட் டு திஸ், இது வரையும் இல்லாம ஜிடிபியோட கான்ட்ரிபியூஷன்ல பாத்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் உடைய கான்ட்ரிபியூஷன் ஹஸ் ஆல்சோ டிக்ரீஸ்ட் அண்ட் இதுக்கு ரீசன் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இட் இஸ் பிகாஸ் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் இன் தி அக்ரிகல்ச்சர் சரியான இடத்துல பண்ணல, இட் டிட் நாட் கெட் மெட்டீரியலைஸ். ஸோ இட் டசன்ட் மீன் தட் த கவர்மெண்ட் ஹஸ் நாட் இன்வெஸ்டட் மணி, பட் இன்வெஸ்ட்மெண்ட் மணி has not given fruitful result. Okay, and added to it என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்கு, அதுல ஃபார்மர்ஸ் சில பணம் கட்டுறாங்க which consumes more money. So 3 மடங்கு அதிகமான மணி கன்சூம் பண்ணுதான், ஆனா அது அதுல இருந்து பெனிஃபிட் பாத்தீங்கன்னா சரியா இல்ல. And added to it welfare scheme promise பண்ணிருக்கீங்க. So அந்த welfare scheme promise பண்ணது நீங்க மறந்துட்டீங்க. And added to it APMC act, that is agriculture produce marketing committee act, அதை இன்னும் நீங்க ரிஃபார்ம் பண்ணல. And national land use policy அதை எனாக்ட் பண்ணல. So friends, இங்க இருந்து உங்களுக்கு ஒரு பாயிண்ட் தெரியும், அதாவது the major biggest hurdle in agriculture is land use policy. It is because India la romba fragmented land, adhavu kutti kutti nilam. So adanal agriculture production ku poravanga nelathukaga romba kashta padranga. So we have to bring in modernization of land records, but ana adu namba pannala. And adhe mari agriculture produce marketing committee act ஒன்று இருக்கு அண்ட் இவங்களுடைய வேலை என்னன்னா மிடில் மேனை ஸ்டாப் பண்ணணும். பட் அகைன் இதுவும் முடியல. ஸோ தெர் ஆர் மெனி ஃப்ளாஸ் அப்படின்றாங்க.
அண்ட் செகண்ட் வந்து எம்எஸ்பியை பற்றி பேசுகிறாங்க, அதாவது மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ். ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, கவர்மெண்ட் வந்து இந்த வருஷம் 50% ஓவர் தி காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் நாங்கள் கொடுத்துருக்குறோம் ஃபார்மர்ஸ்க்கு, தட் இஸ் 50% ஓவர் தி காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுறாங்க. அண்ட் 2015 சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அஃபிடவிட் சைன் பண்ணாங்க, தட் இஸ் இந்த மாதிரி நாங்கள் பண்ணோம்னா தென் இது மார்க்கெட் ப்ரைஸை டிஸ்டார்ட் பண்ணோம், மார்க்கெட்டில் இன்ஃபிளேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2015 இந்த ஆக்ஷனுக்கு அகேன்ஸ்டாக சைன் பண்ணாங்க. அண்ட் இதை நாங்கள் 2018 இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ முன்னாடியே பண்ணியிருக்க வேண்டியது இப்போ பண்ணுறாங்க. அண்ட் தேர்ட், இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்கன்னா, சி நீங்க காஸ்ட் பிளஸ் 50% சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்க, பட் திஸ் டஸ் நாட் ஃபுல்ஃபில் தி ப்ராமிஸ் அப்படின்னு சொல்றாங்க. வை? பிகாஸ் சி காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ரேட்டே நீங்க கம்மியா தான் மென்ஷன் பண்றீங்க. அண்ட் ஆடட் டு இட், நீங்க இப்படி அதிகமா சொன்னதுனால ஸ்டேட் கவர்மெண்ட்ஸோட ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசிலயோ எங்களுக்கு அதிகமான பணம் வர்றது கிடையாது. ஸோ ஸ்டேட் கவர்மெண்டோட போனஸும் நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்க. So this has led to distress அப்படினு சொல்ல வராரு. And added to it என்ன சொல்றாருன்னா, 2014-15 and 15-16 ரெண்டு வருஷம் ட்ரவுட் இருந்தது. And இதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெஸ்பான்ஸ் வாஸ் வெரி லிமிடெட். And compensation அதிகமாக கொடுக்கவே இல்ல. And அப்படியே compensation கொடுத்தீங்கன்னா நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்கு compensation நீங்க கட் பண்ணிட்டீங்க. And சுப்ரீம் கோர்ட் எவ்வளவு வாட்டி சொல்லி கூட you have not taken enough step. So see, it is the state government who need to work with respect to the compensation. So even state government work. ஆனா நீங்க நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட ஸ்டாப் பண்ணதுனால ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து வர பணம் with respect to drought adu stop aagudhu illaya. And added to it, MG Narega pathi pesranga. So or political will illaya MG Narega scheme implement pandradhukkaga. And this has hit rural poor in general. So idhukku munnadi MG Narega vala farmers ku or income kadachathu. And income delay aachina or compensation kuda kadachathu. Ana idhu mela or interest e kaamikala. And idhu illama neenga minimum export price base panniyum neriya restrictions eduthu vandirkinga. And even importing price kuda romba kammiya irukku. So this is something which is anti farmer or against farmer. And exports vandu romba discourage pannirkeenga. And this is shown in the figure, that is agriculture exports in the year 2013-14 pathinga 43 billion, 2016-17 la it is only 33 billion. So kidathada 10 billion dollars export kammiya irukku. But at the same time neenga imports parunga, that is wheat, sugar, milk, ivungalude imports nala inga domestic market la irukra prices have decreased. And demonetization was a big blow to the agriculture markets and especially to the fruits and vegetable markets abindraru. Yana அதுக்கு முன்னாடி தான் ட்ரவுட் இருந்தது, that we saw earlier. And ஒரு sudden cash crunch impacted the farmers a lot because அவங்க வந்து ஒரு informal sector மூலமாக money transaction பண்றவங்க. And the next point is with respect to cow smugglers. So இப்போதான் நம்ம போன ஆர்டிகல்ல பார்த்திருப்போம் cow vigilantism which was prevailing. So because of the cow vigilantism, livestock base பண்ணி இருந்த economic cycle-ல நீங்க ஸ்டாப் பண்ணிருக்கீங்களா? This has led to the loss of income. So livestock income happens to be one of the major source of income for the agriculture community. But this has been affected a lot because of vigilantism. And இது இல்லாம farmers destroying the crops, இது வேற ஒரு தனியான விஷயம். And forest right act நீங்க dilute பண்ணிருக்கீங்க. And அதே மாதிரி environmental laws and forest conservation laws, இது எல்லாமே industries-க்கு favor-ஆ தான் இருந்ததே தவிர it is not for the adivasis farmer. And the major act is to nullify the historic land acquisition act 2013. And in the act implement பண்ணிட்டீங்க நீங்க major reform னு சொல்லிட்டு, பட் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, state government-க்கு provisions கொடுத்திருக்கீங்க, that is உங்க இஷ்டம் போல நீங்க இந்த act மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட பவர் கொடுத்துட்டீங்க. அண்ட் இதோடைய இம்பாக்டே காணோம். சோ இதெல்லாமே ஆன்டி ஃபார்மர் சென்டிமெண்ட். ஓகே, சோ நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் வேணா நீங்க வின் பண்ணிடுவீங்க, பட் தி கான்ஃபிடன்ஸ் ஆஃப் தி ஃபார்மர்ஸ் இஸ் கோயிங் டு பி டிஃபிகல்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் இந்த ஆர்டிகலை முடிச்சிடுறாரு. ஓகே, சோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆர்டிகல் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரேஜியஸா தான் இருக்கும், பட் இந்த ஆர்டிகல்ல இருந்து நீங்க என்ன பார்க்கணும்னா, வாட் ஆர் தி பாயிண்ட்ஸ் யூ கேன் இன்ஃபர் வித் ரெஸ்பெக்ட் டு அக்ரிகல்ச்சரை பார்க்கணும். ஒன்னு வந்து பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா, செகண்ட் ஒன் வந்து லேண்ட் யூஸ் பாலிசி, அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ் மார்க்கெட் கமிட்டி பிளஸ் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், அண்ட் அதே மாதிரி த ஃபார்முலா விச் ஹவ் பீன் யூஸ்டு ஃபார் தி மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் பிளஸ் ட்ரவுட், ஓகே, அண்ட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட். ஸோ திஸ் ஹேப்பன்ஸ் டு பி ஒன் ஏரியா ஆஃப் அக்ரிகல்ச்சர். அதே மாதிரி எம்ஜி நரேகா ஸ்கீம் ஃபைன், அண்ட் மினிமம் எக்ஸ்போர்ட் ப்ரைஸ் அண்ட் இம்போர்ட் policy, அதே மாதிரி demonetization plus livestock market with respect to cow vigilantism. So even cow vigilantism or mob lynching வந்ததுனா கூட நீங்க இந்த பாயிண்ட யூஸ் பண்ணலாம். and அதே மாதிரி land acquisition act, and இதுல farmers க்கு சரியான பணம் போய் சேர்றது இல்ல, புரியுதுங்களா? so இவ்ளோ பாயிண்ட்ஸ் are associated with agriculture. so இந்த டாபிக்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. okay, so hopefully you must be knowing like majority topics உங்களுக்கு தெரிஞ்சு இருக்கணும். தெரியலனா தயவு செய்து you need to work on it. okay, so that's it with respect to this article friends, and that's it for today. so I have covered 19th and 20th editorial analysis. So it's a big relief for me. And from tomorrow, I will try to maintain the consistency. Okay. So thank you, friends. Thank you for watching.